ராஜராஜ சோழன் நிறைய கோயில் கட்டிருக்காரு. அதே மாதிரி அவன் பிள்ளையும் நிறைய கோயில் கட்டிருக்கான். ஆனா எது பேசப்படுது? ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோயில் தான். ஏன்னா அவன் ராஜேந்திர சோழனோட அப்பன். அவன் யோசனை இருக்கு, அதான் பொக்கிஷம். அந்த யோசனை தான் அந்த கோயிலை இன்னும் பொக்கிஷமா வச்சிருக்கு. ராஜராஜ சோழன் நிறைய கோயில் கட்டிருக்காரு. அதே மாதிரி அவன் பிள்ளையும் நிறைய கோயில் கட்டிருக்கான். ஆனா எது பேசப்படுது? ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோயில் தான். ஏன்னா அவன் ராஜேந்திர சோழனோட அப்பன். அவன் யோசனை இருக்கு, அதான் பொக்கிஷம். அந்த யோசனை தான் அந்த கோயிலை இன்னும் பொக்கிஷமா வச்சிருக்கு.